ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி 400 கிராம், கறி மசாலா, பன்னீர் ஒரு 200 கிராம், பட்டர் ஒரு 40 கிராம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிக்காய், அடுத்தது ஒரு 100 கிராம் முந்திரி, ஒரு 3 வந்து பிரியாணி இலை, வரமிளகாய் 3, பச்சை மிளகாய் ஒரு 3, 2 துண்டு இஞ்சி, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம், ஒரு 500 ml. இப்போ வந்து நம்ம 400 கிராம் தக்காளி இதில் வேக போட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், அடுத்தது 2 பே லீவ்ஸு, 2 துண்டு இஞ்சி, முந்திரி 100 கிராம், ஏலக்காய், 2 பட்டை, அன்னாச்சிக்காய், கடைசியாக நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு லவங்கம். இப்போ இது வந்து 15 நிமிஷம் கொதிக்கணும். நம்ம 15 நிமிஷம் கொதிச்சிட்ட பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வேக போட்டோமே தக்காளிலாம், அது வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம மிச்ச ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். 40 கிராம் பட்டரு. அது கூடயே நம்ம வந்து எண்ணெயை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா பட்டர் மெல்ட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இது பட்டர் வந்து நல்லா உருகட்டும். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். அடுத்தது பட்டை ஒரு 2, அடுத்தது பிரியாணி இலை. இப்போ நம்ம வந்து அரைச்ச பேஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட் மொத்தத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி அதெல்லாம் வேக போட்ட தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இது வந்து நல்லா 5 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம பன்னீர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்காச்சு. இப்போ நம்ம வந்து கடைசியாக 5 மினிட்ஸ் ஆகிட்டு பிறகு பார்க்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம கறி மசாலா சேர்த்தாச்சு. இப்போ 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். 200 கிராம் பன்னீர் 3 நிமிஷம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மொத்த பன்னீரும் போட்டாச்சு. இந்த பன்னீர் நல்லா குக் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். 5 நிமிஷம் கொதிச்சது பிறகு பார்க்கலாம். நம்மளுடைய பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. தோசை கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், பரோட்டா கூட வச்சு சாப்பிட்லாம், நான் கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். See you all in a new video. Bye.